Hello friends, in the video la unit 16 worksheet 16 microorganism pakkam yerkaname munnadi videos la full physics potaachu so rendu video la na vandu full biology mudichiren worksheets la in the video la naalu worksheets paakalam okay so okay first polam mcqs first one which of the following organism reproduces only inside the host cells and produce copies of themselves host cell la mattum reproduce panni copies produce pandrathu edhu appadina virus veliya adu vandu reproduce pannadhu host cell adhavadhu human beings andha mari vera edachu body la poi dhaan adu vandu reproduce panna mudiyum second one use the given picture and the clue predict the answer clue enna na produced from bacteria and fungi to cure diseases bacteria and fungi la vandu edhu produce panuvom disease cure pandrathukku antibiotics antibodies ingrathu nam body la irukadhu ana antibiotics abingiratha nam produce panuvom bacteria fungi la vechi culture panni next one Some various shapes of bacterial cells are given below. Find the shape of Bacillus anthracis. Okay. So, adoda shape enna appadina rod shaped. So, in the shape B. Fourth one. Select the free living nitrogen fixing bacteria from the following. Free living nitrogen fixing bacteria appadina cyanobacteria next find the odd one and state why it is so idhula edhu odd one and yen appdin kekkranga bacillus thuringiensis bt idellame vande disease cause pandrathu but bt abingirathu vande or plasmid mari adukulla and the variant and mari antibodies and the variant la adukulla fix panni disease cure பண்றதுக்கு அதாவது plants அதிலெல்லாம் வந்து inject பண்ணா various disease தடுக்கும் okay அதான் bt bacillus thuringiensis next sixth one e coli bacteria living in human intestine helps in synthesizing option d vitamin k and vitamin b complex vitamin b complex னா அதுல என்னென்ன வரும்னா b1 b2 b3 இதும் கூட வரும் okay வா b3 match the following bacteria causing cholera vandu bacteria dhaan cause pannum so inga a next rhizobium nitrogen fixing la nitrogen rhizobium ingrada or organism pang eduthukom next c lactobacillus ku setting of curd sorry c okay yeast appadina for baking of bread la da yeast main ah use panuvom d and next virus causing aids cause pandrathu or virus da okay so in the box la vandu onnume varadhu because inga vandu அஞ்சு இதுதான் கொடுத்துருக்காங்க பட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து ஆறு கொடுத்துருக்காங்க இதில் ஒன்று வராது ஓகேவா ஆன்சர் ப்ரீஃப்லி லேபிள் த ஃபாலோயிங் பார்ட்ஸ் இன் த கிவன் டயக்ராம் ஆஃப் பாக்டீரியம் ஓகே ஃபர்ஸ்ட் ஃப்ளாஜெலம் இதுதான் ஃப்ளாஜெலம் ஓகே நெக்ஸ்ட் நியூக்ளியாய்டு நியூக்ளியாய்டு செல் வால் ஓகே செல் வால் அப்படின்னா நீங்கள் மோஸ்டாக இதை தான் லேபிள் பண்ணுவீங்க ஆனால் இது இல்லை இதுதான் வந்து கேப்சிட் மாதிரி அவுட்டர் கவரிங் ஸோ இந்த ஏரியன் இருக்குல்ல இதுதான் வந்து செல் வால் அண்ட் இதுக்குள்ளே இருக்கிற பேர் தான் செல் மெம்பரேன் ஓகே அவ்வளோதான் மூணு பார்ட்ஸ் தான் லேபிள் பண்ணும்
Next, the picture represents monotrichous type of bacteria. Convert or redraw this picture to amphitrichous type bacteria. Okay, monotrichous na oru flagella mattum dhaan irukum or end la, but amphitrichous appadina rendu flagella on both the ends. Both the ends la flagella irukadha vandu amphitrichous. So இப்படி அரைஞ்சிக்கோங்க. ஓகே, அண்ட் ஒரு எண்டில் ஃப்ளாஜெலா அண்ட் இன்னொரு எண்ட்லேயும் ஃப்ளாஜெலா. இதான் வந்து ஆம்ஃபிட்ரைக்கஸ். இது டபுள் பார்டர் கொடுத்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான் இந்த ஒர்க் ஷீட். ஓவர். நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் என்னென்னா, ஒர்க் ஷீட் 17. பிளான்ட் கிங்டம். த ப்ரிமிட்டிவ் ஸ்மாலஸ்ட் த ப்ரிமிட்டிவ் சிம்பிளஸ்ட் குரூப் ஆஃப் பிளான்ஸ் இஸ். ப்ரிமிட்டிவ் சிம்பிளஸ்ட் குரூப் ஆஃப் பிளான்ஸ் பிரையோஃபைட்ஸ். செகண்ட் ஒன், இன் பிரையோஃபைட்ஸ் த ஃபர்ஸ்ட் செல் ஆஃப் கேமட்டோஃபைட்டிக் ஜென்ரேஷன் இஸ் எக். ஃபர்ஸ்ட் இன் பிரையோஃபைட்ஸில் ஃபஸ்ட்டு செல் ஆஃப் கேமெட்டோஃபைட்டிக்னு சொல்லியிருக்காங்க. கேமெட்டோஃபைட்டிக் ஜென்ரேஷன் அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து அது கேமிட்டாக தான் இருக்கும். ஸோ கேமிட் இந்த ஆப்ஷன்ஸில் எது அப்படின்னா எக் தான். எக்கு ஒரு கேமிட் தான். தேர்ட் ஒன், பிக் அவுட் த ஆட் ஒன் அண்ட் கிவ் சூட்டபிள் ரீசன்ஸ். இதில் ஆட் ஒன் அவுட் அப்படின்னா லைக்கோப்சிடா. லைக்கோப்சிடா தான் வந்து இது வந்து இது எல்லாமே பிரையோஃபைட்ஸ், ஆனால் இது மட்டும் டெரிடோஃபைட்ஸோட கிளாசிஃபிகேஷன். ஸோ இதுதான் ஆட் ஒன் அவுட். ஆம்ஃபிபியன்ஸ் ஆஃப் பிளான் கிங்டம். ஆம்ஃபிபியன்ஸ் ஆஃப் பிளான் கிங்டம் இது எல்லாத்துக்குமே தெரியும். இது ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. பிரையோஃபைட்ஸ் ஆர் ஆல்சோ கால்ட் அஸ் த ஆம்ஃபிபியன்ஸ் ஆஃப் பிளான் கிங்டம். ஏன் அப்படின்னா ஒரு சில பிளான்ஸ் வந்து அதால் லேண்ட்லேயும் வாழ முடியும் அண்ட் வாட்டர்லேயும் வாழ முடியும். ஃபிஃப்த் ஒன், வாஸ்குலர் கிரிப்டோகேம்ஸ். வாஸ்குலர் கிரிப்டோகேம்ஸ் ஆர் டெரிடோஃபைட்ஸ். சிக்ஸ்த் ஒன், த ஜிம்னோஸ்பெர்ம் குரூப் விச் பொசஸஸ் அட்வான்ஸ் கேரக்டர்ஸ் லைக் ஜிம்னோஸ்பெர்ம்ஸ் இஸ் சாரி லைக் ஏஞ்சியோஸ்பெர்ம்ஸ் இஸ். ஏஞ்சியோஸ்பெர்ம்ஸ் மாதிரி ஜிம்னோஸ்பெர்ம் குரூப்பில் எந்த குரூப் வந்து ஏஞ்சியோஸ்பெர்ம்ஸ் மாதிரி அட்வான்ஸ் கேரக்டர்ஸ் பொசஸ் பண்ணுது? தட் இஸ் நெட்டல்ஸ். செவன்த் ஒன், ஐ ஆம் த ஒன்லி லிவிங் ஸ்பீஷீஸ் ப்ரொடியூசிங் அன்பிளசன்ட் ஸ்மெல். ஐடென்டிஃபை மீ இன் திஸ் குரூப். அன்பிளசன்ட் ஸ்மெல் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஆப்ஷன் ஏ. ஸோ மேலே இருக்குது, ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கலாம். ஜிங்கோ பயலோபா. இது வந்து புக்கிலே கொடுத்துருக்காங்க. அந்த பேசேஜில் லாஸ்ட் லைன் மாதிரி இருக்கும். எயித் ஒன், போத் டேப் ரூட் அண்ட் கோரலாய்ட் ரூட் சிஸ்டம் இஸ் ஃபவுண்டன். டேப் ரூட்டும் இருக்கும், கொரலாய்ட் ரூட் சிஸ்டமும் ஒரே ஸ்பீஷீஸில் இருக்கும். அது என்ன ஸ்பீஷீஸ் அப்படின்னா சைக்கஸ். சைக்கஸில் தான் ரெண்டுமே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன். நைன்த் ஒன், அப்சர்வ் த பிக்சர்ஸ் கிவன் பிலோ. ஐடென்டிஃபை த காமன் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் ஆஃப் தீஸ். மஷ்ரூம், பிரெட் மோல்ட், ஃபர்ன். இது மூணுலேயுமே என்ன, தே ஃபீட் ஆன் டிகேயிங் மேட்டர். ஓகே, இது ரெண்டும் சூட் ஆகும், ஆனால் இதுக்கு வந்து சூட் ஆகாது. தே ரீப்ரொடியூஸ் பை ஸ்போர்ஸ். மூணுக்குமே சூட் ஆகும். ஸோ இதுதான் ஆன்சர். தே ப்ரொடியூஸ் தேர் ஓன் ஃபுட். இது ரெண்டுக்கும் சூட் ஆகாது, ஆனால் ஃபர்னுக்கு சூட் ஆகும். ஓகே, அவ்வளோதான். இது வந்து ராங். டென்த் ஒன், த சார்ட் கிவன் பிலோ ஷோஸ் ஹவு சம் ஆர்கானிசம்ஸ் ஆர் கிளாஸிஃபைட். ஆர்கானிசம் எஸ் நோ? ஓகே, ஸோ விச் ஆஃப் த ஃபாலோயிங் பெஸ்ட் ரெப்ரசன்ட்ஸ் ஏபிசி அண்ட் டி அஸ் ஷோன் இன் த அபவ் சார்ட்? ஓகே, ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆர்கானிசம் ஏபிசிடி. ஓகே, இதில் என்னென்னா, டஸ் இட் ப்ரிப்பேர் இட்ஸ் ஓன் ஃபுட்? எஸ் அப்படின்னா இங்கே ஒன்று வரும், நோ அப்படின்னா ஏ. ஸோ நோ, இப்போ ஒரு ஆர்கானிசம் வந்து அது ஓன் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னா அது பேர் என்ன? ஹெட்ரோட்ராப்ஸ். நெக்ஸ்ட்,
Does it have flowers? Yes, na onnu. No, abdina onnu. No, abdina gymnosperms. Okay. Does it have only one cotyledon? Oru cotyledon mattu irunchu abdina. Yes, abdina monocotyledon. Monocots. No, abdina dicots. Okay. இது பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ண போகிறோம். விச் ஆஃப் த ஃபாலோயிங் பெஸ்ட் ரெப்ரசன்ஸ் ஏபிசிடி, இதில் எது கரெக்ட் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஈச் கேட்டகரி நம்ம மேலே போட்டோம்ல அதுக்கு. ஸோ பெஸ்ட் ஆன்சர் அப்படின்னா சி. ஓகே, நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் போடலாம். ஒர்க் ஷீட் 18. Okay. Worksheet 18, organization of life. First question, the inner surface of nasal cavity is lined with cilia and mucus producing cells. State the use of the cilia and mucus. Okay. Use of cilia and mucus கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஸோ இதில் எப்படின்னா mucus ஃபர்ஸ்ட் நீங்கள் எழுதிக்கோங்க. மியூக்கஸ் ரைட்டிங் பேடில் எழுதுறதுனால மோஸ்ட்டாக ஹேண்ட் ரைட்டிங் கிளியராக வராது. இதில் நீங்கள் நான் சொல்கிற வேர்ட்ஸை வந்து நீங்கள் நல்லா லிசன் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. மியூக்கஸ் ட்ராப்ஸ் ஸ்மாலர் பார்ட்டிகிள்ஸ் லைக் போலன் ஆர் ஸ்மோக். ஓகே, இது ஃபர்ஸ்ட் லைன். போலன் POLLEN. ஓகே, நெக்ஸ்ட்டு சீலியா பற்றினா, சீலியா என்ன பண்ணும்? சீலியா லைன்ஸ் த மியூக்கஸ் மெம்பரேன் and move the particles trapped in the mucus out of the nose. ஓகே, இதான் பண்ணும் இதோட ஃபங்க்ஷன்ஸ். மியூக்கஸ் மியூக்கஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, மியூக்கஸ் ஸ்பெல்லிங் வந்து MUCOUS. ஓகே, சாரி, மியூக்கஸ் வந்து என்ன பண்ணுன்னா அந்த பார்ட்டிகிள்ஸை ட்ராப் பண்ணும். ஸ்மாலர் பார்ட்டிகிள்ஸ், ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் லைக் போலன் இல்லை ஸ்மோக் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை ட்ராப் பண்ணிக்கும். ஆனால் சீலியா அப்படிங்கிறது அந்த மியூக்கஸ் மெம்பரேனை லைன் பண்ணி ஏதாச்சும் ட்ராப் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த ஹேர் லைக் சப்ஸ்டன்ஸ் தான் சீலியான்னு சொல்லுவோம். அது வந்து அதை மூவ் பண்ணும் அந்த பார்ட்டிகிள்ஸ், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ராவாக யார் எங்கேயாச்சும் கேட்டாங்கன்னா, மியூக்கஸ் மெம்பரேன் என்ன பண்ணுன்னா அது வந்து கூலிங் எஃபெக்ட்டுக்காக, நோஸோட டெம்பரேச்சர் வந்து நார்மல் பண்ணுறதுக்காக தான் மியூக்கஸ் மெம்பரேனோட ஃபங்க்ஷன். ஓகேவா? செகண்ட் ஒன், விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் சீக்வன்சஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன் இஸ் கரெக்ட்? செல், டிஷ்யூ, ஆர்கன், சிஸ்டம், ஆர்கானிசம், இதுதான் கரெக்ட். சி, நெக்ஸ்ட், identify the cells and mention one function of these cells. First one, இது என்ன? ஏ வந்து nerve cell. ஓகே, இதோட ஃபங்க்ஷன் சொல்லணும். send and receive signals from brain. ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு, இது என்ன செல் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஸ்பெர்ம் செல். ஓகே, ஸ்பெர்ம் செல், இதோட ஃபங்க்ஷன் என்னென்னா, இட் பாசஸ் ஆன், மெயின் ஃபங்க்ஷனே இதுதான்.
thoughts on genetic information? Required to produce new organism. Okay, all along. Next, fourth one, match the following pictures. Ek vandu covering. So, இப்படி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பி அப்படின்னா மூவ்மெண்ட். சி அப்படின்னா சப்போர்ட். அண்ட் டிக்கு வந்து கண்ட்ரோல், பிகாஸ் இட்ஸ் நர்வஸ் டிஷ்யூ. ஸோ இது எப்படி டிசிஏபி. ஓகே, ஃபிஃப்த் ஒன், ஈச் பார்ட் ஆஃப் த செல் ஆர் தட் இஸ் செல் ஆர்கனல்ஸ் ஆர் மாலிக்யூல்ஸ் ஹாவ் different function. Their function is listed below. Name the organelles. Okay, fifth one, A vandu transfers heredity information. Transfers heredity information na obviously adu vandu genetic material da, DNA. Next, B controls all activities of the cell. Nucleus. And next, transfer of materials from the nucleus to cytoplasm. Nucleus la irundhu cytoplasm ku ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இது வந்து என்னது, எண்டோப்ளாஸ்மிக் ரெட்டிகுலம். இதுதான் டியூப்லெக் ஸ்ட்ரக்சர்ஸ், இதான் கனெக்ட் ஆகிருக்கு நியூக்ளியஸோட. நெக்ஸ்ட், டியூப்ளிகேட்ஸ் அண்ட் விசிபிள் டியூரிங் செல் டிவிஷன். எது டியூப்ளிகேட் ஆகி அண்ட் செல் டிவிஷனில் வந்து விசிபிளாக இருக்கும், குரோமோசோம்ஸ். ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, சிக்ஸ்த், ஆர் எலிஃபென்ட் செல்ஸ் லார்ஜர் தென் ஹியூமன் செல்ஸ்? ஜஸ்டிஃபை யுவர் ஆன்சர். ஓகே, ஸோ இது என்னென்னா, நோ, த சைஸ் ஆஃப் எலிஃபென்ட் அண்ட் ஹியூமன் செல் ஆர் சேம். The only difference is bigger the animal, more the number of cells. So, elephant has more number of cells. கம்பேர் டு ஹியூமன்ஸ், இப்படி எழுதிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன், டீச்சர்ஸ் ஆஸ்க் திஸ் சில்ட்ரன் டு அப்சர்வ் ப்ரீதிங் பேட்டர்ன்ஸ் அட் ரெஸ்ட் அண்ட் ஆஃப்டர் அன் எக்ஸசைஸ், தட் இஸ் ஜம்பிங். சில்ட்ரன் சிட் குவைட்லி ஃபார் அ மினிட் அண்ட் ரெக்கார்ட் தேயர் ப்ரீத்திங் ரேட். தென் த சில்ட்ரன் ஜம்ப் for a minute. Immediately after jumping, the students must record their breathing rate. Okay, so when do a breathing rate increases? During jumping or at rest? So nammaloada breathing rate vandu epa increase aagum? Jumping la dhaan vandu namma breathing rate increase aagum. Next question enna appadina, so idhukku nam answer eppadi eludalam appadina, okay, when you jump, muscles work harder body and body uses more oxygen and produces more
கார்பன் டை ஆக்சைடு. ஸோ டு கோப் வித் திஸ் டிமாண்ட் the breathing has to increase. Okay, next. Ranjana wants to make a model of lungs to show how respiration happens. Suggest her some low-cost materials which are cheap and easily available to make this model. Some relevant low-cost material to give idea to make lung model. ஸோ என்னென்ன அப்படின்னா பேஜ் நம்பர் புக்லேயே இருக்குது, நான் சொல்கிறேன். பேஜ் நம்பர் 211 இருக்குது. இதுதான் ஸோ மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்னா ஒய் ஷேப் டியூப், பலூன், லார்ஜ் பலூன், 2 small balloons, 1 liter பிளாஸ்டிக் பாட்டில், ஓகே, அண்ட் கார்க், அவ்வளோதான். இதெல்லாம் தான், தட்ஸ் இட். அண்ட் நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் நம்பர் 19, 20, 21, 22 நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டலாம், அது முடிஞ்சிடும். பயாலஜி ஃபுல்லாக முடிஞ்சிடும் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகே, ஹோப் திஸ் வீடியோ வாஸ் யூஸ்ஃபுல். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.